இதுதான் 5 வோல்ட் பவர் சப்ளை. இதுதான் 555 ஏசியில் போட்ட அந்த டைமர் சர்க்யூட் டயக்ராம் போட்டது. இது 220 வோல்ட்டுக்கு போட்டிருக்கு ரிலே. இது வந்து தனித்தனியாக இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து டியூவல் கண்ட்ரோலில் அதில் தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வால்யூம் கண்ட்ரோல். ஆனால் அதில் வந்து டியூவல் வால்யூம் கண்ட்ரோல் போட்டிருக்கேன். அதாவது ஆப்போசிட் சைடில் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். அதாவது எப்படின்னா, நீங்கள் ஆன் டைம் அதிகம் பண்ணும்போது ஆஃப் டைம் தானாகவே கம்மியாகும், ஆஃப் டைம் அதிகம் பண்ணும்போது ஆன் டைம் தானாகவே கம்மியாகும். இது எதுக்காகனா, நான் வந்து எஸ்என்டி ஒர்க்லாம் கொஞ்சம் பண்ணுறதுனால என்னோடய ஹீட்டிங் டெம்பரேச்சருக்கும் டைமிங்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 6 டைப்ஸ் ஆஃப் கெப்பாசிட்டர்ஸ் போட்டிருக்கேன். 1 MFDலேருந்து 100 MFD 470 MFD வரைக்கும் போட்டிருக்கேன். அந்த 7 கெப்பாசிட்டரையும் இந்த செலக்டர் சுவிட்ச் வழியாக, இது வந்து 8 பின் செலக்டர் சுவிட்சு, இது வழியாக 7 கெப்பாசிட்டருக்கும் ஒன்று வந்து ஆஃப்க்கும் கொடுத்துருக்கேன். ஆஃப்னால் வந்து சால்டரிங் ஃபுல்லாக ஆஃப் ஆகிடும். இதில் ஸ்ட்ரைட்டாக அந்த ரிலே வழியாக இந்த 230 வோல்ட் 3 பின் ப்ளக்கு கொடுத்துருக்கேன். இந்த 3 பின் ப்ளக்கில் வந்து இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இது வந்து ரெட் லைட் எரியுது அப்படின்னா ஆஃபில் இருக்குது. இப்போது ஆன் ஆகிடுச்சு. காட்டுறேன், மல்டிமீட்டரில் காட்டுறேன். அதாவது இந்த மல்டிமீட்டர் வந்து டிஸ்பிளே ரெடி பண்ணியிருக்கேன், மாடிஃபை பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்களுக்கு பழைய வீடியோவில், முன்னாடி போட்ட வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி கெப்பாசிட்டர் வேல்யூ போட்டு நமக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல இது 1 மெகா வரைக்கும் போட்டோன்னா இது வேகமாக வேலை செய்யும், ஸ்லோவாக வேலை செய்யும், அந்த மாதிரி மாற்றிக்கலாம். இது எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, என்னோடய சால்டரிங் டிப்பு வந்து அடிக்கடி சீக்கிரமாக போயிடுது, அதனால தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இது போட்டு நான் இப்போ ஒரு 6-7 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த சால்டரிங் டிப் பார்த்தீங்கன்னா கரெக்டான நார்மலாக நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோல் போட்டோன்னா எப்படி இருப்போமோ அதே மாதிரியே இருக்குது. இது நம்ம ஓவர் ஹீட் ஆகும்போது என்ன ஆகுனா, இந்த டிப்பில் வந்து இந்த லெட்டு ஒட்டாது, இந்த லெட்டோட வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகிடும். பிளாக் ஆகிடுச்சுன்னா திருப்பி அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக போயிடும், சீக்கிரமாக அந்த டிப்பு வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இந்த ரிலே சிஸ்டம் போட்டதுலேருந்து, இந்த டைமர் ரிலே சிஸ்டம் போட்டதுலேருந்து இந்த டிப்பு எப்பயுமே இதே மாதிரியே லெட்டு சீக்கிரமாக ஒட்டுற மாதிரியும் இருக்குது. இது லைஃபாகவும் இருக்குது. இது நான் 6-7 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது.